ஒரு மேல் மாடியில் போயிட்டு இது மாதிரி ஒரு மட்டன் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இப்போதான் சாப்பிட்றேன் இந்த மட்டன். அவ்வளோ நல்லா இருக்கு. திடீர்னு ஒரு பிரெட் வின்னர் வீட்டில் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஆமாம், மென்டலி இட் இஸ் லைக் யூனோ ஷாக் மாதிரி. மை பிரதர் வாஸ் 9 years old. இப்போ 9 yearsலேருந்து இஸ் டேக்கன் த பெயின் ஆஃப் டேக்கிங் கேர் ஆஃப் த ஃபேமிலி. நல்லா இருக்கு. அம்மா இதுவா கமர்ஷியலாக கொடுக்குறீங்க இந்த பிரியாணியா? அம்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷுமா. அந்த இஞ்சி உங்கள் வீட்டு பிரியாணி தட்டுப்பட்டுச்சுல. ஐயோ நான் பெருமைக்கு சொல்லலை, நீங்கள் வந்து நான் சொல்கிறது உண்மையாக அப்போ நேரம் வந்து செக் பண்ணுங்கள். கரீமா டைனிங் ஸ்பாட். ஆனந்த், ஒரு சுகமான உள்ளாடை.